இன்றைக்கி நம்ம வீடியோவில் அசத்தலான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் கடலைப்பருப்பு ஒரு 100 கிராம் அளவு எடுத்து ஒரு 1/2 ஹவருக்கு முன்னாடியே நான் ஊற வச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை தண்ணி இல்லாமல் நம்ம வெடிகட்டி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து அதையும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு பச்சை மிளகா 1 போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நம்ம கொரகொரப்பாக கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி வச்ச கடலைப்பருப்பை இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பச்சை மிளகாவையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு 5-6 பல்லு பூண்டு உரித்து அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த உருண்டைகளை போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள் போட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டு வதக்கி எடுத்தோன்னா சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி.